வெல்கம் டு இந்திரா சமையல். என்னோட வீவர்ஸ் எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு கார்த்திகை தீப ஸ்பெஷலா ஒரு ரவா பாயாசம் பார்க்க போறோம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பால் 1/4 லிட்டர் எடுத்து வச்சிருக்கேன், காய்ச்சின பால், சர்க்கரை 125 கிராம், ரவை 50 கிராம் நெய்யில வறுத்து வச்சிருக்கேன். நம்ம எப்பயும் ரவை உப்புமாக்கு வறுக்கிற மாதிரி நெய்யில வறுத்து வச்சிருக்கேன். சாரப்பருப்பு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏலக்காய் பொடி தேவையான அளவு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பால் அடுப்பில் வச்சிருக்கேன். ஏற்கனவே காய்ச்சின பால் தான். இதில் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வைக்க போகிறோம் பாலை. பால் பொங்கட்டும், தண்ணி கலந்துருக்கிறனால. இது பொங்கினதுக்கு அப்புறம் நம்ம வறுத்து வச்ச ரவையை இதில் போட போகிறோம். பாருங்க, பால் பொங்குது. நம்ம வறுத்து வச்ச ரவையை போட்டுடலாம். ரவை நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ ரவை நல்லா வெந்துருச்சு. பாருங்க, ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். ரவை வேகாதுக்கு முன்னாடி சர்க்கரை போடாதீங்க, ரவை வேகாது. இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். நான் 125 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்க ஸ்வீட்டா சாப்பிடணும்னா போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு, ரவையும் நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் பச்சை கற்பூரம் கொஞ்சம் போடுவேன் வாசத்துக்கு, வேணுன்னா நீங்களும் போட்டுக்கலாம். சமையலுக்கு போடுற பச்சை கற்பூரம்னு கேட்டு வாங்குங்க. நான் இவ்வளோ போட போகிறதில்ல இதில். இது நிறைய போட்டிங்கன்னா ஸ்மெல் வந்துடும். நான் இவ்வளோதான் போட போகிறேன். இதில் நுணுக்கி போட்டுக்கலாம். இதில் நம்ம ரவா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய்யில் சாரப்பருப்பை வறுத்து இதில் போட்டுடலாம். தாளிக்கிற கரண்டியில் நெய் 1 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ நான் சாரப்பருப்பு போடுறேன். சாரப்பருப்பு இல்லாதவங்க முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்ல பொன்னிறமானன்னு எடுத்துடலாம். எடுத்து நம்ம அந்த பாயாசத்தில் ஊற்றிடலாம். பாருங்க, நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம பாயாசத்தில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், இது பாயாசத்தில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், நம்ம பாயாசம் ரெடி. இது திடீர்னு பாயாசம் ஸ்வீட் ஏதாவது செய்யணும் அப்படின்னா டக்குன்னு செஞ்சிடலாம். இதெல்லாம் டேஸ்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும் இந்த பாயாசம். அவ்வளோதான், நம்ம ரவா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.